ආයුබෝවන් වණක්කම් අද අපි ටැමිල් ටීචිං ඇකඩමි YouTube channel එකෙන් කතා කරන්න යන්නේ මා ගැන එන්නේ පැට්ටෙක් කොහොමද වාක්‍ය ටික දෙමළ භාෂාවෙන් ලියන කියලා බලමු. ඊට කලින් අපි ඒකට ඕනම වචන ටික තේරුමත් එක්ක බලමු. පළවෙනි වචන එනද මගේ එනදු මගේ பெயர் නම பெயர் නම ஊர் ගම ஊர் ගම වයது වයස වයදු වයස அப்பா தாத்தா அப்பா தாத்தா அம்மா அம்மா தொழில் රැකියාව தொழில் රැකියාව விவசாயம் ගොවිතැන விவசாயம் ගොවිතැන கற்பித்தல் குரு விருத்திய கற்பித்தல் குரு விருத்திய வீட்டுப்பணி ගෘහණියා வீட்டுப்பணி ගෘහණියා கூலி வேலை குலிவெட கூலி வேலை குலிவெட விவசாயி கோவியா விவசாயி கோவியா ஆசிரியை குருத்துமிய ஆசிரியை குருத்துமிய ஆசிரியன் குருத்துமா ஆசிரியன் குருத்துமா வைத்தியர் வைத்தியவரையா வைத்தியர் வைத்தியவரையா வருடம் அவருது வருடம் அவருது 50 பணஹாய் 50 பணஹாய் 45 45 45 45 10 10යි 10 10යි පාඨශාலை පාසල පාඨශාலை පාසල முடியும் இயலும் புழுவன் முடியும் இயலும் புழுவன் சாப்பாடு கேம சாப்பாடு கேம இடியப்பம் இந்தியாப்ப இடியப்பம் இந்தியாப்ப விருப்பம் கேமதி விருப்பம் கேமதி சகோதரன் சகோதரையோ சகோதரன் சகோதரையோ சகோதரி சகோதரியோ சகோதரி சகோதரியோ மூன்று துண மூன்று துண மூன்று பேர் துன்தெனக் மூன்று பேர் துன்தெனக் இருக்கினம் இன்னவா இருக்கினம் இன்னவா வித்தியாலயம் வித்தியாலய வித்தியாலயம் வித்தியாலய நண்பன் யாலுவா நண்பன் யாலுவா நண்பி எஹெலிய நண்பி எஹெலிய விருப்பமான ஹோ பிடித்த விருப்பமான ஹோ பிடித்த கெமதிம பாடம் பாடம தமிழ் தெமல தமிழ் දෙමළ நான் மம நான் மம நன்றாக ஒந்தட்டம நன்றாக ஒந்தட்டம பாட்டு சிந்து பாட்டு சிந்து பாட்டு பாடல் காயனா கரணவா பாட்டு பாடல் காயனா கரணவா දැන් අපි වාක්‍ය ටික බලමු. පළවෙනි වාක්‍යය මගේ නම කැලුම් දිසානායක එනදු பெயர் කැලුම් දිසානායක එනදු பெயர் කැලුම් දිසානායක දෙවෙනි එක මගේ තාත්තගේ නම නාමල් දිසානායක எனது அப்பாவின் பெயர் நாமல் திசாநாயக்க எனது அப்பாவின் பெயர்
නාමල් දිසානායක. මගේ ගම ගම්බහ. එනදු ඌර් ගම්බහ. එනදු ඌර් ගම්බහ. ඊළඟ වාක්‍ය මගේ වයස අවුරුදු 10යි. එනදු වයදු 10. එනදු වයදු 10. මගේ අම්මගේ නම ஸ்ரீவதி கருணாநாயக் ரத்ன. எனது அம்மாவின் பெயர் ஸ்ரீவதி கருணாரத்ன. எனது அம்மாவின் பெயர் ஸ்ரீவதி கருணாரத்ன. ඊළඟ වාක්‍ය මගේ තාත්තගේ රැකියාව கவிதனாய். எனது அப்பாவின் தொழில் விவசாயம். எனது அப்பாவின் தொழில் விவசாயம். ඊළඟ වචන මගේ තාත්තා ගොවියෙක්. எனது அப்பா ஒரு விவசாயி. எனது அப்பா ஒரு விவசாயி. මෙතන ஒரு කියන්නේ එක් කියලා සිංහලෙන් කියන වචනයට තමයි ஒரு කියලා දාන්නේ. ඊළඟ වචන මගේ අම්මගේ රැකියාව ගුරු වෘත්තියයි. எனது அம்மாவின் தொழில் கற்பித்தல். எனது අම්මාவின் தொழில் කැට්පිත්තල්. බින් කියන්නේ ගේ. යාගේ මෙයාගේ ගේ කියනට තමයි බින් කියන්නේ. ඊළඟ වචන මගේ අම්මා ගුරුවරියෙක්. මගේ අම්මා ගුරුවරියෙක්. எனது அம்மா ஓர் ஆசிரியர். எனது அம்மா ஓர் ஆசிரியர். මගේ තාත්තගේ වයස අවුරුදු 50යි. எனது அப்பாவின் வயது 50. எனது அப்பாவின் வயது 50. මගේ අම්මගේ වයස අවුරුදු 45යි. எனது அம்மாவின் வயது 45. எனது அம்மாவின் வயது 45. මගේ පාසලේ නම ගම්බා බණ්ඩාරනායක විද්‍යාලයයි. எனது பாடசாலையின் பெயர் பண்டாரநாயக்க வித்தியாலயம். எனது பாடசாலையின் பெயர் பண்டாரநாயக்க வித்தியாலயம். මගේ යාළුවාගේ නම අශේන්. எனது நண்பனின் பெயர் அஷேன். எனது நண்பனின் பெயர் அஷேன். ඊළඟ වචන எனது நண்பியின் பெயர் சாமந்தி. මගේ ජෙහෙලියගේ නම சாமந்தி. எனது நண்பியின் பெயர் சாமந்தி. මම කැමැතිම පාඩම දෙමළ. எனக்கு பிடித்த பாடம் தமிழ். எனக்கு விருப்பமான பாடம் தமிழ். எனக்கு பிடித்த விருப்பமான பாடம் தமிழ். මට හොඳටම සින්දු කියන්න පුළුවන්. என்னால் நன்றாக பாட முடியும். என்னால் நன்றாக பாட முடியும். මම කැමැතිම කෑම ඉන්දියාප්ප. எனக்கு
விருப்பமான உணவு இடியப்பம். எனக்கு விருப்பமான உணவு இடியப்பம். எனக்கு ரொட்டியும் சாப்பிட விருப்பம். මම ரொட்டி කන්නත් කැමැති. எனக்கு ரொட்டியும் சாப்பிட விருப்பம். මට සහෝදර සහෝදරියෝ 3 දෙනෙක් ඉන්නවා. எனக்கு 3 සහෝදරங்கள் இருக்கிறார்கள். සහෝදරங்கள் කියන්නේ මෙතන සහෝදරයා සහෝදරියෝ දෙන්නටම එකට කියන වචන තමයි දෙමළෙන් සහෝදරங்கள் කියලා